மழையும் வெயிலும் மாறி மாறி வந்துட்டு ரொம்ப கசகசன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி தீபாவளிக்கு முன்னாடியே வந்துட்டு எல்லாத்தையும் துவைச்சு போட்டுருவோன்னு சொல்லிட்டு இருக்கிற பெட்ஷீட்டு, தலகாணி உரம் எல்லாத்தையுமே எடுத்து துவைச்சு போட்டாச்சு. போட்டுட்டு தென்னந்தோப்பில் ஒரு கம்பியை கட்டி அங்கேயும் போட்டுட்டு, இங்கே வாசலில் இந்த கோட்லேருந்து அந்த கோடு வரைக்கும் போட்டுட்டு, அது போக கலப்பை மேலே கேட்டு மேலேன்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் போட்டு வச்சுருக்கிறேன். இத்தனை துணி துவைக்கிறதுனால சரி மோட்டர் விட்டு அலாசிக்கலாம்னு சொல்லிட்டு மோட்டர் விட்டு துவைச்சு அலாசியாச்சு. மிஷினில் போட்டோன்னா ஒரு நாள் முழுக்க போட்டுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அத்தனை பாத்திரம் சேர்ந்துருச்சு விலைக்கு கழுவுறதுக்கு. உள்ளே வந்து அந்த ஸ்டாண்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு கொஞ்சம் வெயில் நல்லா தான் இருந்தது. அதனால் கட்டில் எடுத்துகிட்டு வந்து போட்டு இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து கட்டலில் காய வச்சுட்டேன். பக்கத்து காட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்துட்டு மாட்டுக்கு தீவனம் அறுத்துட்டு இருக்காங்க. மதியானத்துக்கு மேலே மழை வந்துட்டு மாட்டுக்கு தீவனம் இல்லாமல் போயிருன்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்துட்டு எல்லாருமே அறுத்து ரெடியாக வச்சுக்கிறது. டீ குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி ஆயிடுச்சு. பெரிய பெரிய பெட்ஷீட்லாம் எடுத்துக்கொண்டு வந்து கட்டல் மேலே போட்டுட்டு சின்ன துணியெல்லாம் வந்துட்டு கார் ஷெட்டில் வந்து இந்த கயிற்றுல தொங்க விட்டுருக்கிறேன்.